வணக்கம் நண்பர்களே, உங்கள் வெற்றிவேல் இங்கே இருக்கிற உங்கள் வஜ்ரவேல் வந்து என் கூட இல்லை. அப்போ நீங்களே கணிச்சிருக்கணும் அவர் எங்கே போயிருப்பாருங்கிறது. இன்றைக்கி காணொலியில் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாள் ஆச்சுங்க ப்ராங்க் போட்டு. நிறைய பேரும் வந்து சரி இங்கே தம்பி ப்ராங்க் பண்ணுங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தீங்க. அவனும் யோசிக்கிற மாதிரி இல்லை. அதனால் நம்மளும் யோசிக்காமல் இருக்க முடியாது. என்னடா பண்ணலாம் அப்படின்னு ரூம் போட்டு யோசித்ததில் ஒரு அற்புதமான ஒரு ஐடியா கிடச்சிச்சுங்க. சரியான ஐடியாங்க. நாங்கள் சும்மா விளையாண்டுருக்கும்போது, நம்ம நாய்க்குட்டிங்க கூட விளையாண்டுருக்கும்போது வைரம் வந்து இந்த லேசாக வந்து அன்றைக்கி பறந்துட்டான். பறந்தாது எப்பயும் போல் பறந்துற நாய்க்குட்டி கூட விளையாடும்போது ரத்த காயம் வரதான் செய்யும், அதெல்லாம் இருக்க தான் செய்யும். பறந்தா அப்போ அதை வச்சு ஏன் ஒரு ப்ராங்கை பண்ணக்கூடாதுன்னு நினச்சிட்டு அப்பாவும் நானும் ஒரு பிளான் போட்டு இப்போது அதை நடத்திக்கிட்டு இருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் வந்து வெளியே காலையிலே போயிட்டு என்னென்ன வேலையெல்லாம் பார்க்கணுமோ அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டு வஜ்ரை வெளியே போக வைக்கணும். அப்போ தான் நம்ம வீட்டுக்குள்ளே வந்து ஏற்பாடு பண்ண முடியும். அப்படிங்கிறதுக்காக அப்பா கூட வஜ்ரை வந்து வெளியே அனுப்பியாச்சு. சரிங்களா? இப்போ வந்து அவன் வெளியே போயிருக்கான். நான் போகலடா, நான் காலையிலே உள்ளே சுற்றிட்டு வந்துட்டேன், அதனால் டயர்டாக இருக்குது அப்படின்னு நான் வீட்டில் இருக்கேன். இப்போ நம்ம இந்த நேரத்தை பயன்படுத்தி தான் நம்ம ஒன்று பண்ண போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, வைரம் வந்து என்னைய கடிச்சிட்டான். சரிங்களா? நம்ம வைரங்கிறது யார்? நம்ம வைர பாப்பி, நம்ம குட்டி பாப்பி. வைர பாப்பி காட்டுறேன் பாருங்க. பாவம், அவங்கள வச்சு தான் ப்ராங்க் பண்ணுறோன்னா. வாடா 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 என் ரசாத்தி, என் செல்லக்குட்டி, என் தங்க குட்டி, என் அச்சு பாப்பா, என் அழகு பாப்பா, என் குட்டி பாப்பி, என் தங்க பாப்பி, என் தங்க பாப்பி. வைரம் இங்கே வாங்கிவா. ஓடிட்டானே வைரம். உனக்கு ஒரு வார்த்தை இருக்குது, இப்போ பாருங்கள், 2 வார்த்தை. வைரம் வைரம் வாக்கிங் போகலாமா? எனக்கு தெரியும்டா அவனை பற்றி. வாக்கிங் போமா, இங்கே வா. வைரம் வேற என்ன வார்த்தை இருக்குன்னு? வைரம் ஓடியா, வைரம் ஓடியா. இதெல்லாம் வேலை செய்யலையா? வைரம் வந்து ஒரு பாசக்காரங்க, இவனை சென்டிமெண்டலாக அட்டாக் பண்ணலாம். இந்த ஒரு நல்ல பப்பி தான் இன்றைக்கி இவனை வச்சு நம்ம ப்ராங்க் பண்ண போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அழுகுற மாதிரி இருக்கணும். வைரம் தான் வந்திருக்கா, நிலா வரல பாருங்க. வந்துட்டு ஓடிடுறான் பாருங்க. அவனை பிடிச்சிட்டு வரேன். இங்கே பாருங்கள், வைரத்தை வச்சு தாங்க இன்றைக்கி நம்ம ப்ராங்க் பண்ண போகிறோம். வைரத்தை வச்சு தான். சரிங்களா? வைரம் வந்து என்னை கடிச்சிட்டதான் நான் வந்து ப்ராங்க் பண்ண போகிறோம். வைரம் இங்கே போடுறோம். டே இருறோம் இருறோம் இருறோம். பிடிங்க ஒர்க் பண்ணாதான் விடுவேன். பா இன்னொருக்கா கை கொடுத்துரு வெளியே போகிற. கை கொடுத்துரு. இந்த கை அந்த கை. சரி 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 சரி. இவ்வளோ நல்ல பிள்ளையா இருக்கா, விட வெளியே விட்டுருவோம் முதல்ல. அங்கே 2 பேரும் விளையாண்டுருப்பாங்க. இப்படி தாங்க இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். வைரம் வந்து என்னை கடிச்சிட்டு தான் வந்து ப்ராங்க் பண்ண போகிறோம். இது அப்பாட்டே முன்னாலே சொல்லி வச்சுட்டேன். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, வைரம் வந்து என்னை கடிச்சிட்டதா நான் வந்து ஒரு ட்ராமா பண்ணணும். வஜ்ரை வந்து நம்ப வைக்கிற மாதிரியே பண்ணணும். அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சப்ளைஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு, தேவையான பொருட்கள்லாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, கையில் வந்து நம்ம நல்லா கட்டு போட்டு உட்காரணும். சரிங்களா? அதுக்கு வந்து கரெக்டாக அந்த இது சரியான பேர் என்னன்னு தெரியலையே. நம்ம மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் தெரிஞ்சிருக்கும், நம்ம தான் லாஸ்ட் ஸ்டூடெண்ட் ஆச்சு. இது என்னது, அந்த கையில் ரத்தம் வராமல் இருக்கிறதுக்கு நல்லா துணியை வச்சு கட்டுறதுக்கு ஒரு காட்டன் கிளாத்தில் இருக்கலாம் அந்த இது. சரிங்களா? சரியான பேர் தெரியலன்னா எப்படி வளர வேண்டியது இருக்குது. சரிங்களா? அதை வச்சு தான் இன்னும் வந்து கையில் கட்டு போட்டுட்டு நான் உட்காரணும். கட்டு போட்டுட்டு அதில் வந்து ரத்தம் வந்த மாதிரி ஏதாவது ஒரு இது கரைச்சி மேலே ஊற்றிட்டு ஒரு நடிப்பு போடணும். அவங்க வீட்டுக்கு வரதுக்குள்ளே இதெல்லாம் நம்ம தயார் பண்ணணும். அது மட்டும் இல்லை, இப்போ பார்த்தீங்கன்னா நான் கீழ் வீட்டில் இருக்கேன். இங்கேயே எல்லாத்தையும் வந்து நம்ம பிளான் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வரும்போது நம்ம கேமரா ஒரு இடத்துல ஒழிச்சு வைக்கணும். அதுக்கு முதல்ல கோப்ரோ பேட்டரி சார்ஜில் இருக்கான்னு கூட தெரியலை. சரி, கோப்ரோவை தான் எடுக்கிட்டால் ஒரு மூலையில் ஒழிச்சு வச்சு அதில் தான் எடுக்கணும். பார்த்துக்கலாம் அது எங்கே வைக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் நான் காட்டுறேன். மற்றதெல்லாம் நம்ம ஏற்பாடு பண்ணணும். அதுக்கு முன்னாலங்க இன்னொன்று பார்த்தீங்கன்னா, கீழ் வீட்டுக்கு வந்து டிவி நாங்கள் குட்டி டிவி வாங்கியிருக்கோம். கரெக்டாக நாங்கள் பெட்டுக்கு நடுவில். சரிங்களா? நாங்கள் பெட்டில் வந்துருந்தால் பெட் இருக்கணும். இப்படி படுத்துருப்போமா, இப்படி படுத்துட்டு இப்படியே பின்னால் கூடி பார்க்குறதுக்கு டிவி இருக்கா, அப்படியே படுத்துட்டேலாம் அதுக்குன்னு டிவி பார்த்துட்டேலாம் இருக்க மாட்டோம். சும்மா ஒரு டிவி கீழேயும் வேணுமே அப்படிங்கிறதுக்காக வச்சுருந்தோம், வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ தான் ஒரு 2 நாள் ஆச்சு. இது வந்து எம்ஐ டிவி. பேண்டேஜ் இருக்குது, இது இருக்கட்டும். இந்த பேண்டேஜ் தான் சொல்ல போகிறேன். சரிங்களா? எனக்கு பேர் தெரியாது, அதனால் பேண்டேஜ் தான் இந்த வீடியோ ஃபுல்லாக சொல்லுவேன். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, மாடிக்கு போய்ட்டு அந்த ரத்தம் வர மாதிரி இருக்கிறதுக்கு வந்து குங்குமத்தை கரைச்சிக்கலாமா அப்படின்னு ஒரு யோசனை தோண்டிகிட்டே இருந்துச்சு. அதனால் குங்குமம் எடுத்து ஒரு கட்டு போட்டு ரப் பண்ணிட்டு கீழே வந்துடும். வாங்க மாடிக்கு போகலாம். ரைட்டுங்க, கீழே வந்தாச்சு. கீழே வச்சு இந்த
ட்ராமாக்கு தேவையானதெல்லாம் ஏற்பாடு பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு திட்டம். இதில் என்னென்ன தேவைப்படுது அப்படின்னா, முதல்ல நமக்கு தேவைப்பட வேண்டியது வந்து தேவைப்படுறது வந்து இந்த இருக்குங்க குங்குமம். என் கண்ணை மறைச்சாதான் காட்டும். இந்த இருக்கு இல்லையா குங்குமம் இருக்குது. குங்குமத்தை எடுத்துக்கலாம். கீழே சிந்தக்கூடாது பார்த்து, அப்புறம் கண்டுபிடிச்சிருவாளே. ஓகே சரிங்க, குங்குமம் இருக்குது. கையெல்லாம் இப்போவே வந்து சிவப்பாக இருக்காது தேய்ச்சதில் லேசாக. சரி அதெல்லாம் இருக்கட்டும். இந்த கேமரா அவன் வரும்போது வந்து ஒளிச்சு வச்சு தான் நம்ம ரெக்கார்ட் பண்ணணுங்கிறதுக்காக கோப்ரோ எடுத்திருக்கேன். கோப்ரோ வந்து பார்த்திங்கன்னா இந்த டிவிக்கு கீழே எல்லாமே இங்கே கருப்பாக இருக்குது சரிங்களா. ஆப்பிள் டிவி கருப்பாக இருக்குது, ரிமோட்டு கருப்பாக இருக்குது, கண்ணாடி இருக்குது எல்லாம் இருக்கும்போது இப்படி வச்சிடணும், கீழே வச்சிடணும் சரிங்களா. அதை வந்து துண்டாக பார்க்கும்போது பாருங்களேன், ஒன்றுமே ஒரு வித்தியாசமே தெரியாது. அதை குத்து கவனிச்சா தான் தெரியும். அதனால் அங்கே வச்சுட்டு அதில் சார்ஜ் இல்லை, அதை பவரில் குத்தியே ரெக்கார்ட் போடணும். சார்ஜ் அது நைட்டு அப்படியே அங்கேயே இருக்கட்டும் கோபுரம். இப்போ வந்து நம்ம கட்டு போடுறதுக்கு உண்டான வேலையை ஆரம்பிக்கலாம். அந்த பேண்டு சரிங்க, வேப்பா படம் இருக்க போய் ரொம்ப நேரம் ஆச்சு. நானும் தான் இது மேலே வச்சுட்டு வந்துட்டேன். ஒன்றுன்னா ஒன்று மேலே வச்சா உன்னை கீழே வச்சுட்டு அப்படியே போய்ட்டுருக்கு. இதெல்லாம் வாழ்க்கையிலே இப்போ தான் தொட்டு பார்க்குறேன். எங்கள் அம்மா அப்பயே சொல்லிச்சு மெடிக்கலுக்கு படி இதாக இருக்குது. ஓகே இந்த இருக்குங்க. இதுக்கு காட்டன் வேணும்ல, பஞ்சு இருக்கணும்ல. இதை மட்டுமே சுற்றினா நல்லா இருக்காதுல்ல. பஞ்சு வேறு போய் எடுத்துகிட்டு வரணுமா? ஏன்னா இதை இப்படி வச்சு நான் சுற்றினேன்னா வச்சுக்கோங்க. என்னடா இது வெற்றிக்கு வந்த சோதனை. அப்படி பரவாயில்லைங்க, இதிலே சுற்றிடலாம். நல்லா தான் இருக்குது. ஒரு 4-5 லேயர் போட்டுட்டா நல்லா தான் இருக்குது. இதை இங்கே இருக்கக்கூடாது, ஆனால் கொஞ்சம் மேலே ஏற்றி சுற்றணும். இந்த இருக்கு இல்லையா. இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, கரெக்டாக இந்த இடத்துல வைக்கிறேன். கூட ஒரு கை இருந்தால் நல்லா இருந்திருக்கும். நானே தனியாக ப்ரிப்பேர் பண்ண வேண்டியது இருக்குது இதுக்கு. ஏன்னா வஜ்ரை வெளியே கூட்டு போகிறதுனால அந்த இது பண்ண முடியல. இப்போ நான் திடீர்னு என்ன பண்ணணுன்னா, இதெல்லாம் போட்டு முடிச்சுட்டு அப்பா கூப்பிடணும். அப்பா கூப்பிட்டுட்டு நான் அப்பாட்ட வந்து இப்போ நாங்கன்னா பிளான்லாம் தெளிவாக போட்டு வச்சுருப்போம் சரிங்களா. அப்பாவுக்கு கூப்பிட்டு நான் அப்பாட்ட சொல்லிட்டேன், இங்கேருந்து கிளம்பும் போதே நான் கூப்பிடுவேன், நீங்கள் எடுக்காதீங்க, அவன்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்ட்டேன். அவன்கிட்ட கொடுத்துட்டு வஜ்ரு நல்ல வேலை நீ எடுத்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு ட்ராமா பண்ண வேண்டியது இருக்கு. அப்படி நீங்கள் அப்பா பாருங்கள், பள்ளி ஆயுதம் இந்த இருக்குங்க போட்டாச்சு சரிங்களா. இது வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ என்ன சொல்கிறது, அவ்வளோ கொடூரமாக இல்லை, ஆனால் கடிச்சிருச்சு அப்படிங்கிற அளவுக்கு இது போதும். இதில் குங்குமத்தை தடவி குழப்பி நம்ம ரத்தம் மாதிரி வச்சாதான் அங்கே தான் வந்து நல்லாயிருக்கும். இப்போதைக்கு பச்சைலாம் உள்ளே போட்டிருக்கேன் கட்டில் கடியில், அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கொஞ்சம் தேவை. சிறிது தண்ணி எடுத்து நன்றாக அப்பா வேண்டும், ஏன்னா ரத்தம் மாதிரி தண்ணியாக இருக்கணும். குங்குமத்தை எடுத்து ஐயோ நிறைய எடுத்துட்டேன், இது எப்படி இருக்கு. ஐயோ இதை இப்படி இருந்தால் நம்ப மாட்டான். இதுக்கு மேலே ஒரு லேயர் நம்ம போட்டே ஆகணும். இப்போ ரொம்ப வச்சுட்டேன். சரி பரவாயில்ல, மேலே ஒரு சுற்றிடுவோம், அப்போ தான் ரத்தம் மாதிரியே இருக்கும். தூரத்துலேருந்து பார்த்தா. ஓ தம்ப்நெயிலுக்கு ஃபோட்டோ எடுத்துருவா. இதுலேயே தம்ப்நெயிலுக்கு ஃபோட்டோ எடுத்தாச்சு. இதெல்லாம் எடுக்க போகிறேன்னா தெரியல தம்ப்நெயிலுக்கு, ஆனால் பார்த்துக்கலாம். இதில் ஒரு முடிச்சை மட்டும் போட்டேன்னு வச்சுக்கோங்க, என் வாழ்க்கை சந்தோஷமாக இருப்பேன். சூப்பர் பாருங்கள், ஹாஸ்பிட்டலில் போட்ட மாதிரியே இருக்குது. ரத்தம் வந்து ரத்தம் வராத மாதிரி. ஏன்னா கொலன்னு அவ்வளோ ரத்தம் வந்துச்சுன்னா நம்ப மாட்டான். ரத்தம் தேவையான அளவு அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்கணும். இப்போது ஆரம்பிக்கலாமா? ட்ராமா பண்ணுறதுனால அப்பா வச்சுட்டு கொடுக்கணும். அவன் எங்கே இருக்கான்னு தேடி வெளியே போயிருக்காங்க, இன்னும் எடுக்கல. ஐயோ ஆண்டி பிளான் மாறுது. சரி அவங்களா கூப்பிட மாட்டாங்க, ஏன்னா அவங்களா கூப்பிட்டாங்கன்னா இந்த பிளான் சொதப்பிடும். ஏன்னா இது நானாக கூப்பிட்டு அப்பாவுக்கு தெரியாமல் வஜ்ரிட்ட மட்டும் சொல்கிற மாதிரி நாங்கள் யோசிச்சு வச்சுருக்கோம். இது அப்பாவுக்கு தெரியாத மாதிரி கொண்டு போகணும். ஆனால் இப்போ அவங்க எடுக்கலை, என்ன பண்ணன்னு தெரியல. சரி அவங்க கூப்பிடட்டும், அவங்களா கூப்பிட்றாங்களான்னு பார்ப்போம். இல்லைனா கொஞ்ச நேரம் கழித்து நம்மளே கூப்பிடுவோம், மறுபடியும் கூப்பிட்டு அப்புறம் வச்சு செய்யலாம். அஜர் ஒரு நிமிஷம், அப்பாட்ட தராத. எங்கே இருக்கீங்க?
சரி வைரம் இருக்கான்ல, ஆமா. என் அப்பாட்ட சொல்லாத, எனக்கு கடிச்சிட்டான். கடிச்சானே? உண்மையா சும்மா சொல்றியா? பிராங்கா? டேய் கடிச்சு, நீ அப்பாட்ட சொல்லாத, நானே பேசிக்கிறேன். வேற ஏதாவது நான் சொல்கிறேன்னு சொல்லிடுறது, ஏதோ வாங்க சொல்கிற மாதிரி. கேரட் 1/2 கிலோ வாங்கணும்னு அம்மா சொன்னாங்க, நான் அண்ணா சொன்னான்னு சொல்லி சமாளிச்சுக்கோ. கடிச்சிட்டான் கையில், இடது கையில் கடிச்சிட்டான். விளையாண்டு இருந்தேன் நான். அந்த சிக்கன் பீஸு அவனுக்கு கொடுத்தேனா, அதை எடுக்க போனேன்னா, எடுக்க போகும்போது கடிச்சிட்டான். ரத்தம் வந்துருச்சு. நான் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன். அது அவங்க அநேகமாக டிடி போட்டுட்டு ஒரு கட்டு போட்டு விட்ருவாங்க. ரத்தம் வருது எங்க. சரி நீ அப்பாட்ட கூட, நான் அப்பாட்டே சொல்லிடுறேன். எதுக்கு வம்பு? கொடு பார்த்துக்கலாம். அப்பா அப்பா, வைரத்துக்கு சாப்பாடு வைக்கும்போது சிக்கன் பீஸ் வச்சேன். அது கீழே விழுந்துருச்சுன்னு எடுக்க போனேன், என் கையை கடிச்சிட்டான்ப்பா. அப்பா நான் உண்மையை தான் சொல்கிறேன். ஃபோட்டோ எடுப்பா, அனுப்புவா. எனக்கு என்ன இல்லை, ரத்தம் வருது. இல்லை, சிக்கனு கீழே விழுந்துச்சு, எடுத்து அவன் தட்டில் போட போனேன், கடிச்சிட்டான். ஆமாம். நான் என்னப்பா? ரத்தம் வருது. நீங்கள் வாரீங்களா? வந்து வாங்கப்பா. சரி. சரிப்பா, ஓகேப்பா, வாங்க. அவ்வளோதாங்க. இதை நடிக்கிறதுக்கு தான் என்ன சொல்லனே தெரியல. நானே அடிச்சு விட்ட காய்க்கு வந்தது, அவ்வளோதான். ஆனால் நம்ம நாய் பொறுத்தளவுக்குங்க, சிக்கன் இல்லை சிக்கன் நீங்கள் என்ன போட்டாலும் சரிங்களா. நான் இப்போ வரையும் அப்படி ஒரு நாய் பார்த்ததில்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடி நாங்கள் நாய்க்குட்டி வளர்த்துருக்கோம். 2 நாய்க்குட்டியுமே நம்மகிட்ட, நிலாவும் சரி வைரமும் சரி, சாப்பாடு அந்த ஃபுட் அக்ரெஷன் அப்படிங்கிறது அவங்கள்ட்ட சுத்தமாக கிடையாது. அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கும்போது வாயை திறந்து அவங்க வாய்க்குள்ளேருந்து எடுத்தாலும் கடிக்க மாட்டாங்க. அதனால தான் அவங்க ஷாக்கில் கேட்குறாங்க, கடிச்சிட்டானா? வைரம் எப்படி கடிப்பான்? ஏன்னா அவன் கடிக்கவே மாட்டான் அப்படிங்கிறாங்க. சரி, நம்மளுக்கு தான் கடிச்சு ரத்தம் ஒழுகிட்டு இருக்கீங்க, அது நமக்கு தானே தெரியும். அவங்க வரட்டும், வரதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். இதில் என்ன ஒரு குழப்பம்னா, அப்பா பேசும்போது வந்து ஹாஸ்பிட்டலுக்கு சரி நான் வரேன், வா ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி வீடியோவில் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த மாதிரி வந்து நாங்கள் முன்னால் பிளான் பண்ணல. நாங்கள் திட்டம் போட்டுருந்தது அப்படின்னா, ஏற்கனவே நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்ததாக தான் சொல்கிற மாதிரி இருந்துச்சு. சமாளிச்சுக்கலாம் போகும்போதே. இல்லை, நான் அது முன்னாடியே போயிட்டு வந்துட்டேன், போய் கட்டு போட்டுட்டு வந்துட்டேன், ஊசி போட்டாங்க, ஏதாவது ஒரு காமெடியாக சொல்லி அவனை நம்ப வச்சுருவோம். அவன் நம்பிடுவான். நம்ம வந்து 2 பேரும் ஒரே மாதிரியே சொல்லி ஒரே ஃப்ளோலே போச்சு அப்படின்னா அவன் கண்டிப்பாக நம்பிடுவான். அதே மாதிரி எடுத்துகிட்டு போயிடலாம். வந்துட்டாங்க. ஆயிரங்க. என்னாச்சு? காய்க்காம என்னடா எப்படி இருக்கு? தெரியாம கடிச்சிட்டான். கடிச்சு ஊசி போட்டு வந்து ரத்தம் போயிட்டே இருந்துச்சு. அப்பதான் போய் ஊசி போட்டு வந்துட்டாங்க. எந்த ஆஸ்பத்திரி போனது? இங்க நம்ம பக்கத்துல தான். ஊசி போட்டாங்களா? ஆமா. என்ன தெரியும்? தெரியாம கடிச்சிட்டான். கடிச்சது அமைதியா இருக்கான். இந்தா கடிச்சல கடிக்க மாட்டானே. கையை நான் நினைச்சேன் விரலாக வச்சிருக்கான். இல்ல, அவன் கோழி காலை கீழே வச்சிருந்தான். கோழிக்கு இது சிக்கன் ஃபீட் போட்டுட்டு இருக்கும் போது கரெக்டா எடுத்து எடுக்கிறேன்னு நினைச்சு. அவன் ஏன் கடிச்ச எங்க வரைக்கும் கடிச்சது இல்ல. விளையாட்டு கடிச்சா அப்படியே ரத்தம் வந்துச்சு. சரி, ஊசி போட்டுறது நல்லது. நம்ம ஊசி போட்டாச்சு. வேணா நம்ம மாத்திரை எடுத்துட்டாங்களா? மாத்திரை இல்லை, இப்போதைக்கு நான் இது மட்டும் போட்டு வந்துட்டேன். இப்போதைக்கு நீங்க பிளட் பாட்டு வாங்கினா ஒரே ஏதோ ஒரு ஊசி போட்டாங்க, என்னன்னு தெரியல. ஆனால் ஹாஸ்பிட்டல் போகணும்னா வெளில போகலாம். வலிக்குது, பயங்கரமா வலிக்குது. வலிக்கு ஊசி போடுவாங்க. அது ஆயின்மெண்ட் ஏதோ போட்டு அப்படியே கட்டு போட்டாங்க, அவ்வளோதான். என்னடா கடிச்சிட்டாடா நீ? அடிக்கும். கடிச்சடா? தெரியாம கடிச்சிட்டான். இங்க கடி போப்பா. இங்க கடி.
கடிக்க தெரியாது, வாய் எடுத்து வச்சப்ப கடிக்க தெரியாது உனக்கு. என்ன பண்ண? ஏண்டா கடிச்சியா கடிச்சியா? போய் சொல்றா, போய் சொல்றா. நீ கடிச்சியா அப்படின்னா? காத்து வலி. ஃபேன் போட்டு விடப்பா. போட்டியா? வலிக்கு ஒன்றும் பண்ணல, அப்படியே இருக்கு. கை கொடுத்து அவங்க ஃபுல்லு நீலாம் கடிக்க. கை கொடு, கை கொடு, கை கொடு, கை கொடுப்பியா? கை கொடு தெரியுமா? கை கொடு தெரியும், கை கொடு, கை கொடு. இது பாக்கீங்களா? இந்த நேரம் நின்று இருக்கோம். நம்ம நமக்கு ஓட்டப்பட லீக் ஆயிட்டே இருக்காங்க. பார்த்து நீயே கட்டுற, அங்கதான் கட்டி வச்சிருக்காங்களா? இல்ல இந்தா வலிக்குது. இப்ப நம்ம அப்படி நின்றுப்போம். நம்ம போய் பெரிய ஆஸ்பத்திரி வேணா போய் பார்த்து வந்துடலாம். இன்ஜெக்ஷன் போட்டதுனால ஒண்ணும் இல்ல. என்ன ரேபிஸ் தான் இருக்கும். ஆன்டி ரேபிஸ் அவங்களுக்கு போட்டாச்சுல. வலிக்குதுடா, நானே எடுக்கிறேன். ஏன்டா இந்தாயா ரத்தம், அம்புட்டு புடி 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 அம்புட்டு ரத்தம். என்ன இதை பயன்படுத்த ரத்தனத்துக்கு? ஏய் ரத்தம்டா, ஏன் ரத்தம்டா? அப்பா நான் எப்படிப்பா, எனக்கு ஒண்ணு புரியல. ரத்தம் வந்துச்சுன்னா கட்டு போட்டா உடனே சரியாயிருமா என்ன? மஞ்சள் மற்றும் குங்குமம். அது பிராண்டு கூட கொண்டு சொல்லுவாங்க போல. குங்குமம் தான் எடுக்கும் போது லேசா எடுத்து வைப்போம், கொஞ்சோண்டு வைப்போம்னு எடுத்து வச்சா குப்புன்னு பரவிருச்சு. அதுக்கப்புறம் நான் மேல ஒரு லேயரை போட்டு வரும்போது லேசா ஓட்ட இருக்கும்னு நினைச்சா, இது பார்த்தோன்னே எனக்கு பயந்துட்டேன். நீ அங்க சொல்லும் போது எனக்கு டக் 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 எனக்கு அடிக்க ஆரம்பிச்சு. வேகமா இங்க வந்தா பிராங்க்னு இல்ல, உனக்கு இருக்கு என் மேல எவ்வளவு பாசம் இருக்கு அப்படின்னு ஒரு டெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு பரிசோதனைக்காக பண்ண ஒரு விடயம், அவ்வளவுதாங்கிறத தவிர இது பிராங்கா எடுத்துக்கிட்டா இது எப்படி ஏத்துக்க முடியும்? என்னால உண்மையா சொல்லு, இது எப்படி ஏத்துக்க முடியும் சொல்லு? யார் மேல தப்பு அதை மட்டும் என்ன தெளிவா சொல்லு. பாசம் இருக்கான்னு செக் பண்ணதுல தப்பா? இதுல என்ன தப்பு? இதுல என்ன தப்பு? முதல்ல பேச விடு. இதுல என்ன தப்பு? இதுல குழம்புனது என்ன தெரியுமாப்பா? நான் வரும்போது உங்களுக்கு ஃபோன் பண்ணி நான் சொல்லும் போது நான் வாரேன், வந்ததுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் போகலான்னீங்களா, அந்த இடத்துல எனக்கு தப்புன்னு ஆயிடுச்சு. என் பிளான் என்னன்னா நான் கட்டு போட்டு வீட்டில் உட்காந்துருக்கிறதா திட்டம். அப்படி சொன்னோட எனக்கு ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா தான் சரி பரவாயில்ல, ரொம்ப ரத்தம் போச்சு, போய் கட்டு போட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடலாம். எங்க போனீங்க? நாங்க வந்து சந்தைக்கு போனோம். சந்தைக்கு போனேன். சண்டைக்கு போடல, சண்டையில சண்டை நடந்துச்சு. ஆனா நாங்க கலந்துட்டு கட்டு போய் வாங்கிட்டு வந்தியா? குங்குமம் நான் எதுவும் வாங்கல, இதெல்லாம் வீட்டுல இருந்துச்சு. மட்டும் அந்த இருக்குல்ல, இந்த இதை எடுத்துட்டு குங்குமத்தை எடுத்துட்டு ஒரு தடவை முடிஞ்சு சோழி முடிச்சிட்டான். சரி நண்பர்களே, பாத்தீங்கன்னா மொத்தத்துல வர சொல்லிட்டேன். சரி வரலாமான்னு கேட்டேன். வரலாமான்னு கேட்டா வஜிர் வரும்போது கரும்பு ஜூஸ் குடிச்சு போலாமா அப்படின்னு கேட்டான். கரும்பு ஜூஸ் கரும்பு சாறு குடிச்சு போலாமான்னு கேட்டான். நான் சொல்லிருக்க மாட்டான்ப்பா. அவன் பாசம் இந்த அளவுக்கு இல்லன்னு இல்ல. கரும்பு ஜூஸ் குடிச்சு போலாமா நீங்க தான் சொல்லிருப்பீங்க தெரியும். அதெல்லாம் இல்ல. ஆனா உண்மையிலே நான் நினைச்ச அளவுக்கு ரியாக்ஷன் இல்ல. இந்நேரம் நானா இருந்திருந்தேன்னா பயந்துருப்பேன். ஏன்னா நான் இந்த அளவுக்கு கட்டு போட்டு கஷ்டப்பட்டு இருக்கும் போது என்னடா இப்படி ரத்தம் ஊத்தி இருக்கே அப்படின்னு வந்திருக்கலாம். இதுக்கு நீங்க என்ன பண்ணி இருந்திருக்கணும் தெரியுமாப்பா? இந்த ஐடியாவை எனக்கு சொன்னதுக்கு பதிலா அவன்கிட்ட சொல்லி இருந்திருக்கணும். அப்போ வந்து என்ன ஆயிருக்கு, நான் உண்மையிலே பயந்துருப்பேன். இப்ப இதுல இருந்து என்ன தெரியுது, பாசம் யாருக்கு அதிகமா இருக்கு? எனக்கு தான் அதிகமா இருக்கு. அதனாலதான் ஏன்னு சொல்றேன். ஏன்னா இப்ப நான் ரொம்ப பயந்துட்டேன்னா உன் மனசு சங்கடப்பட்டு நீயும் பயந்துடுவ. நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு இந்த காணொளி வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இது வந்து ஒரு சைக்காலஜில நம்ம கொஞ்சம் அமைதியா இருந்தா இன்னொரு ஆளும் அமைதியா இருக்கும். மெடிக்கல் ஸ்டூடெண்ட். ஆமா. இது பேர் வந்து எனக்கும் தெரியாம சமாளிச்சுட்டு இருந்தேன். ஓகே சரி நண்பர்களே, மொத்தத்துல இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். ஆனால் நான் நினைச்ச அளவுக்கு ரியாக்ஷன் இல்ல, பாசம் கொஞ்சம் குறைஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா அடுத்து நான் வசமா அடுத்து ஒண்ணு வச்சு செய்யலாம் அப்படின்னு திட்டத்துல இருக்கிறேன். இன்னும் வேற ஏதாவது பிராங்க் ஐடியாஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, நம்ம செய்யலாம். சரிங்களா? ஓகே சரி நண்பர்களே, நம்ம அடுத்த காணொலியில சந்திக்கலாம். அதுவரையும் உங்களும் விடைபெறுவது உங்கள் VelBros.